அனைவருக்கும் வணக்கம். ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணுறதுக்கு நம்மக்கிட்ட வர்றவங்க கடைசி நேரத்தில் வந்து எப்படியாவது புக் பண்ணி தாங்க சார், எவ்வளோ அமௌண்ட் ஆனாலும் பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் அவங்களுக்கு இந்த முறைப்படி என்ன செய்யலாம், டிக்கெட் வந்து புக் பண்ணி கொடுக்கலாம். வெயிட்டிங் லிஸ்ட்டே இருந்தாலும் 99% என்ன செய்யும், புக்கிங் வந்து கன்ஃபார்ம் பண்ணி அவங்களுக்கு சீட் அலாட் பண்ணிடுவாங்க. அப்படி பண்ண முடியாட்ட அவங்க கட்டின ஃபண்டை 3 மடங்காக ரீஃபண்ட் பண்ணிடுவாங்க. இது எப்படி அப்படின்னு நம்ம பார்க்கலாம். நீங்கள் என்ன செய்யுங்க, முதல்ல எப்பவும் போலயே நம்ம ஐஆர்டிசிக்குள்ளே போயிட்டு அதில் நீங்கள் போகக்கூடிய ஊரை என்ன செய்யுங்க போடுங்க. அது எங்கே போய் சேரணும், சென்னைக்கு, நான் சங்கரங்கோயிலேருந்து சென்னைக்கு போகிறதுக்கு போட்டிருக்கேன். தேதி 7ஆம் தேதி போட்டிருக்கேன். 7ஆம் தேதி போட்டு சர்ச் கொடுங்க. இப்படி கொடுக்கும்போது என்ன செய்யுன்னா டிக்கெட் வரும். அதில் இங்கே எந்த இது வேணும் அப்படிங்கிறத பாருங்கள். நான் ஏசி தேர்ட் ஏசியில் இதை 7ஆம் தேதி போகக்கூடிய இதை பார்க்குறேன். அதில் 8 வெயிட்டிங் லிஸ்ட் இருக்குது. இது வந்து இந்த டிக்கெட் விலை வந்து 1005 ரூபா வருது. நீங்கள் இதில் புக் பண்ணிங்கன்னா கன்ஃபார்ம் ஆகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். சரியா? இதுக்கு பதில் நீங்கள் என்ன செய்யலாம், வேறு வெப்சைட்டில் பார்த்தா கூட அதே ரேட்டு தான் இருக்கும். இப்போ பாருங்கள், இதுலேயும் பொதிகை எக்ஸ்பிரஸ் தான் தேர்ட் ஏசி வந்து 1005 ரூபா தான். இது 99% சான்ஸ் இருக்குது. இப்போது இந்த வெப்சைட், இந்த 2 வெப்சைட்லேயும் நம்ம புக் பண்ணுறோம். புக் பண்ணாலும் நீங்கள் வந்து வெயிட்டிங் லிஸ்ட்டில் தான் இருக்கும். யாருக்கு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க அப்படின்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட்டோட ஸ்கீமில் ஃபஸ்ட்டு ஆளாக என்ன செய்கிறாங்க, ரிஜிஸ்டர் பண்ணி அவங்க வெப்சைட்டை அப்டேட் பண்ணிக்கிறவங்களுக்கு இது பக்காவாக இருக்கும். இப்போ நான் மேக் மை ட்ரிப் அப்படிங்கிற ஒரு வெப்சைட்டுக்கு போகிறேன். இந்த வெப்சைட்டில் ட்ரெயின் டிக்கெட் புக் பண்ணுறதில்ல பாருங்கள், சங்கரங்கோயில் டு சென்னை நான் போட்டு வச்சுருக்கிறேன். இதில் பாருங்கள், கேரண்டி, அதாவது இது எத்தனை தேதி போட்டிருக்கேன்னா 8ஆம் தேதி போட்டிருக்கேன். நான் 7ஆம் தேதிக்கு வச்சுருக்கேன். 7ஆம் தேதி வச்சுட்டு என்ன செய்யுங்க, இன்றைக்கி வந்து 6th. சரி, 7ஆம் தேதிக்கு பார்த்தீங்கன்னா இதில் எதுனாலும் உங்களுக்கு போட்டுக்கலாம். இப்போது ஸ்லிப்பர் கோச் வேணுமா ஸ்லிப்பர், இல்லை இது வேணுன்னா இது கொடுத்துட்டு நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா ஒரு சின்ன அமௌண்ட் கட்டணும். ஓகேயா? இப்போ பாருங்கள், டிக்கெட்டோட விலை வந்து எவ்வளவுனா 1005 ரூபா. இது போக 423 ரூபா எக்ஸ்ட்ரா கட்டணும். இது வந்து உங்கள்கிட்ட புக்கிங்க்கு வர்றவங்க வேறு வழி இல்லாமல் டிக்கெட் வந்து எவ்வளோ பைசா ஆனாலும் பரவாயில்ல சார் புக் பண்ணுங்கள் அப்படின்னு சொன்னால் நீங்கள் இது பண்ணுங்கள். இப்போ சப்போஸ் அவங்களுக்கு டிக்கெட் கிடைக்கல அப்படின்னா ரீஃபண்ட் எவ்வளோ ஆகும்னா 3015 ரூபா. அந்த 1000ல் 3 மடங்கு ஆக்கி உங்களுக்கு என்ன செய்யும், கிடைக்கும். ஓகே? நீங்கள் சப்போஸ் சார் எங்களுக்கு ஸ்லிப்பர் கோச் தான் அதிகமாக வராங்க அப்படின்னா ஸ்லிப்பர் கோச்லேயும் இதே போல் இருக்குது. நீங்கள் ஸ்லிப்பர் கோச் ஓப்பன் பண்ணிவிட்டு இதில் 385 ரூபா வருதா, இதில் எக்ஸ்ட்ரா ஒரு ஆளுக்கு ஒரு ஆளுக்கும் எக்ஸ்ட்ரா 162 ரூபா கட்டணும். 162 ரூபா இந்த பே ஒன்லி 162ன்னு போட்டிருக்கா, இது நீங்கள் கட்டினீங்க அப்படின்னா டிக்கெட் கன்ஃபார்ம் ஆயிரும். நீங்கள் அப்படி கன்ஃபார்ம் பண்ணாட்ட நீங்கள் 1155 ரூபா இருக்குது பார்த்தீங்களா, இது நீங்கள் ரீஃபண்டாக என்ன செஞ்சுக்கலாம், எடுத்துக்கலாம். இது போல் ட்ரிக்ஸ் அண்ட் டிப்ஸ்க்கு நம்ம ஆம்ஸ் ஆஃப் சைனில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.